விஜய், ஸ்ருதி ஹாசன், ஹன்சிகா, ஸ்ரீதேவி, சுதீப் போன்ற முன்னணி நட்சத்திரங்களின் நடிப்பில் உருவாகியிருக்கும் புலி திரைப்படத்தின் பாடல்கள் சமீபத்தில் வெளியாகியுள்ளது. சிம்புதேவன் இயக்கத்தில் சுமார் 100 கோடி ரூபாய் பொருட்செலவில் உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த திரைப்படம் ரசிகர்களின் மத்தியில் அபரிவிதமான ஆவலை உண்டு பண்ணியுள்ளது. மொத்தம் 6 பாடல்கள் படத்தில் இடம்பெற்றுள்ளன. அவற்றில் ஒரு பாடலை விஜய் நடிகை ஸ்ருதி ஹாசனுடன் இணைந்து பாடியுள்ளார். தேவி ஸ்ரீ பிரசாத்தின் இசையில் வைரமுத்துவின் வரிகளில் வெளியாகியிருக்கும் பாடல்களை பற்றி பார்க்கலாம். ரசிகர்களை திருப்திப்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டிருக்கும் ஜிங்கிலியா என்ற பாடலை ஜாவித் அலி மற்றும் பூஜா ஆகியோர் இந்த பாடலை இணைந்து பாடியுள்ளனர். வைரமுத்துவின் வரிகளில் மசாலா அதிகம் கலந்து உருவாக்கப்பட்டிருக்கும் ஜிங்கிலியா பாடல் காரம் சற்று அதிகமாகவே உள்ளது. இந்தியாவின் மிக சிறந்த பாடகரான சங்கர் மகாதேவன் மற்றும் மானசியின் குரல்களில் வெளிவந்திருக்கும் பாடல் சோட்டாவாலா. நீங்கள் ஒருமுறை கேட்டால் மறுமுறை அது அடுத்த முறை என்று மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும் விதத்தில் இருக்கிறது இந்த பாடல். தேவி ஸ்ரீ பிரசாத்தின் வெற்றி பாடல்களில் சோட்டாவாலாவிற்கும் நிச்சயம் ஒரு இடம் உண்டு. வைரமுத்துவின் வரிகளை நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. வைரமுத்துவின் வரிகளில் உருவான மன்னவனை பாடலை அனிதா, சின்மை, எம்எல்ஆர் கார்த்திகேயன் மற்றும் சூரஜ் சந்தோஷ் ஆகிய நிறைய பாடகர்கள் இணைந்து பாடியுள்ளனர். அறிமுக பாடலாக உருவாகியிருக்கும் புலி பாடலை வசியம் மற்றும் சக்தி வாய்ந்த குரலுக்கு சொந்தக்காரரான மனோ பாடியுள்ளார். பாடல் எப்படி வந்திருக்கிறது என்பதை காண படம் வெளிவரும் வரை காத்திருக்க வேண்டியதுதான். வலுவான வரிகளை கேட்கும் போது வைரமுத்து மீது மரியாதை கூடுகின்றது. ஒரு போருக்கு முன்னாலோ அல்லது ஒரு வலுவான காட்சிக்கு முன்னாலோ இந்த பாடல் வரலாம் என்று யூகிக்கும் வகையில் பாடல் உருவாகியிருக்கிறது. திப்பு பாடியிருக்கும் இந்த பாடல் ஒரு ஊக்கமூட்டும் பாடலாக இருக்கின்றது. நமது யூகங்களை சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த பாடலை கேட்டால் திப்புவின் குரல் ரசிக்க தோன்றுகிறது. மொத்தத்தில் வைரமுத்துவின் வரிகளில் தேவி ஸ்ரீ பிரசாத்தின் இசை கலந்து உருவாகியிருக்கும் புலிப்பட பாடல்கள் ரசிகர்களை நிச்சயம் கவரும் என்பதில் சந்தேகமில்லை என்று எதிர்பார்க்கப்படுகிறது.